தலைவரே, எங்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை சொல்லு. நீங்கள் சேலை கட்டி மல்லிகைப்பூ வச்சு ஒரு நாள் ஆடுங்க. ஆடிடுறேன். ஒரு நாள் சூப்பராக உனக்காக என் செல்லக்குட்டி உனக்காக சேலை கட்டி மல்லிகைப்பூ வச்சு ஆடுறேன். என்னம்மா கவலைப்படாத. மன்னிச்சிடுங்க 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 மன்னிச்சிடுங்க. ஆடி மாசம் பிறந்திருக்கு ஏலேலோ அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏலேலோ அண்ணாத்த, ஆழம் பார்த்து காலவுடு. முட்டை தூக்கும் மாமாய் அழகு மான தூக்கலாமா? மாமன் வீரம் என்ன அதத்தான் நானும் பார்க்கலாமா? சந்ததி எல்லாம் தெரிஞ்சும் சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன கடை ஓரத்திலே கோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழத்தா எங்கிட்டதான் போட்டி போடுறவன் வேட்டி, காத்தில் பறக்கும் ஊரு சிரிக்கும். 8 அடி நீ பாஞ்சா 10 அடி நாம் பாஞ்சு பல்ல பொடப்ப சில்ல. மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். ஆசைக்கு ஆசை வச்சே நான் அப்புறந்தான் காதலிக்கே, பூசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. கோலு மூட்டி வேலை மட்டும் செய்யக்கூடாது, அடுத்தவ பிரச்சனையை இழுத்து போட்டு பேசக்கூடாது. கோலு மூட்டி வேலை மட்டும் செய்யக்கூடாது, அடுத்தவ பிரச்சனையை இழுத்து. பிறந்தாலும் பொம்பளையா பிறக்க கூடாது, ஐயா பிறந்து விட்டா ஆம்பளையே நினைக்க கூடாது. ஆயிரம் ஆடி மாசம் பிறந்திருக்கு ஏலேலோ அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏலேலோ அண்ணாத்த, ஆழம் பார்த்து காலவுடு. நான் என்ன பண்றது? இந்த நேரத்திலையும் சிரிக்க நம்மளால தாண்டா முடியும். மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனாயிரு பக்கம் அடி வாங்கும் இருதங்கம். இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல, அத சொல்லிடா. நானா விரும்பி பூமியில் வந்து பிறக்கவில்லைங்க, நானா விரும்பி பூமியில் வந்து பிறக்கவில்லைங்க. எங்க அம்மா அப்பா செஞ்ச தப்புக்கு நான் என்ன செய்வேன் சொல்லுங்க நீங்க? நானும் கூட ராஜா தானே நாட்டு. மன்னிச்சிடுங்க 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 மன்னிச்சிடுங்க. தெற்கே பிறந்த கிளி செக்கச்சி வந்த கிளி திக்கு திசை மாறி போச்சோ, பக்கம் இருந்த கிளி பாட்டு படிச்ச கிளி தன்னந்தானி என்று ஆச்சோ. தெற்கே பிறந்த கிளி செக்கச்சி வந்த காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம்.